வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ முத்துக்குடா அப்படிங்கிற ஒரு கிராமத்துலேருந்து இந்த வீடியோ எடுக்கிறோம். இந்த கிராமம் முழுக்க மீனவர்கள் தான் இருக்கிறாங்க. இங்கே சில விஷயங்கள் நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கும் இந்த வீடியோ எப்படி இருக்குங்கிறத வீடியோ கடைசியில் பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை அப்படிங்கிற மாவட்டத்தில் தான் இந்த முத்துக்குடா இருக்குது. இந்த முத்துக்குடா வில்லேஜ் அதாவது கிராமமானது சுமார் 25 ஏக்கர் சதுப்பு நில காடுகளை கொண்டதா இருக்கு. மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அலையத்தி காடுகள்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா, கடல் தண்ணியானது ரொம்ப அமைதியா நிசப்தமா இருக்கு. இங்க போட்டிங் ஃபெசிலிட்டியும் இருக்கு. ஏராளமான படகுகள் இங்க இருக்குங்க. மீனவர்கள் எல்லாமே நைட் நேரம்னு பகல் நேரம்னு பார்க்காம இந்த இடத்துல ஃபிஷிங் பண்ணுவாங்க. இது ரொம்ப ஆழம் இல்லாத பகுதி அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நம்ம சுத்தி பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, கடல் தண்ணி இங்க ரொம்ப பிளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். இறால்களுக்கு இந்த பகுதி ரொம்ப ஃபேமஸ்னு சொல்லலாங்க. முத்துக்குடா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிறோம். இந்த இடத்துல ஃபுல்லுமே மீனவர்கள் தான் அதிகமாக வசிக்கிறாங்க. மீனவர்களுக்கு கடல்ல மீன் பிடிக்கிறது தான் வாழ்வாதாரமா இருக்கு. ஆனா இந்த இடத்துல பல இடங்கள் சதுப்பு நில காடா இருக்கு. மங்கூர் ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க, அதாவது அலையத்தி காடுகள்னு சொல்லுவாங்க. அது போல இங்க பல காடுகள் இருக்கு. பல இடங்கள் சுவாரஸ்யமான இடங்களா இருக்கு. இங்க நீங்க உள்ள பார்க்கும்போது கடல்ல தண்ணி 2 பிரிவா இருக்கு. உள்ள பார்க்கும்போது கிரீனிஷும் ஸ்கை ப்ளூவும் கலந்த போல இருக்கு. கொஞ்சம் வெளியில வரும்போது ஒன்லி கிரீனா இருக்கு. பல கலர் மாற்றங்கள் உடைய இடமா இது இருக்கு. பல பேருக்கு தமிழ்நாட்டில் இது போல இடங்கள் இருக்குன்னு தெரியாது. அந்த இடங்களை தெரிவிக்கிறதுக்காக நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணிருக்கோம். தமிழ்நாட்டில் பல இடங்கள் கடல் சூழ்ந்த இடமா இருக்கு, அதாவது கடல் கரைகள் சார்ந்த இடமா இருக்கு. அதுல அதிராம்பட்டினம் மிமிசல் பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த முத்துக்குடா அப்படிங்கிற இடம் ரொம்ப ஒரு வித்தியாசமான இடமா இருக்கு. இங்க இறால்கள் அதிகமா வளர்ச்சி அடையுது. பருவ காலங்கள்ல இங்க அதிகப்படியா தமிழ்நாட்டிலேயே இந்த இடத்துல முதன்மையான இடமா இருந்துட்டு இருக்கு. இறால்கள் விலை ரொம்ப கம்மின்னு சொல்லலாம். மாமிசம் விரும்புறவங்க எல்லாத்துக்குமே இந்த இடத்துல விரால் வாங்கினா ரொம்ப மலிச்சமான இடம்னு சொல்லலாம். அதனால போன்ற பகுதிகளில், அதாவது இது போன்ற பகுதிகளில் நீங்க இந்த இடங்களை சுற்றி பார்த்து அனுபவங்களை பெற்றுக்கொள்ளணும். குறிப்பா இங்க படகு வசதி இருக்கு. நண்பர்கள் மூலியமா வந்தாலும் சரி, நண்பர்கள் இல்லாம வந்தாலும் சரி, படகு சவாரிகள்லாம் இங்க செய்யலாம். அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முத்துக்குடா அப்படிங்கிற இடத்த நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத வீடியோ பண்றோம். வீடியோவை கண்டினியூவா பாருங்க. முத்துக்குடாவை சுற்றுலாத்தலம் அப்படின்னு அரசாங்கம் அறிவிச்சுட்டாங்க. அறிவிச்சது மட்டும் இல்லைங்க, இந்த பகுதியில சுற்றுலாத்தலத்தை மேம்படுத்துறதுக்கு 7.5 கோடி, அதாவது 7.5 crore நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஒதுக்குனது அப்படின்னு செயல்பாட்டுக்கு வரல. அதுதான் கொஞ்சம் வருத்தமான விஷயம். 25 ஏக்கர் சதுப்பு நில காடு உள்ள பகுதிங்கும் போது நம்ம போட்டிங் போனோம்னா வேற லெவல்ல நம்ம ஃபீல் பண்ணலாங்க. அதுவும் இந்த கடல் தண்ணியில நம்ம போட்டிங்க போய் நடுவில் நிப்பாட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஆடாம உட்காந்தோம்னு வச்சுங்களேன், செம்மையான ஒரு அனுபவம் இருக்கும். கடல் தண்ணி நம்மள தாளாட்டு போடுற போல இருக்கும் போட்டிங்ல போகும்போது. இந்த முத்துக்குடால விரைவில் பூங்கா அமைக்கிறதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இங்க ஆங்கரிங் போட்ஸ் அதிகமா இருக்குது. அதற்கும் தனியா மீனவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போட்டுகள் வழங்கி வராங்க. கிளைமேட் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நான் வந்தப்ப கார் நிப்பாட்டினாலும் எனக்கு இல்லடா. ஸ்பீடு வேணா அப்படியே வாங்க.
ஓடிக்கிட்டு இருக்க ஸ்லோவில் கரெக்டாக அப்படியே வரும். அதெல்லாம் கம்ப்ளீட்டாக நான் கடலை அந்த இதை கவரேஜ் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ தான் வருது. ரைட், ஓகே. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஹை மோஸ்ட் லேம்ப், அதாவது அதிகப்படியான ஒளி தரக்கூடிய விளக்குகளை வச்சு இங்கே ஒரு ஷீஷோ ஒரு சைட் போல் உருவாக்க போகிறாங்க. இது போல் பல திட்டங்கள் வந்து முத்துக்கூடால வர இருக்குது. அதற்கு முன்னால் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து நீங்களும் என்ஜாய் பண்ணிட்டு போங்க. நண்பர்களே, நீங்கள் வந்து வாழ்க்கையில் ரொம்ப ப்ரெஷரில் இருந்தாலோ இல்லை கொரோனா காலத்தில் ரொம்ப முடங்கி இருந்தாலோ ரிலீஸ் ஆகணும், வேற ஒரு என்வரான்மெண்ட்டுக்கு நான் போகணும்னு விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக முத்துக்கூடா போன்ற பகுதிகள்லாம் வாங்க. ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான, அமைதியான, நிசப்தமான ஒரு சூழல் இருக்கும். நிம்மதியாக மனசு ரிலாக்ஸாக இந்த இடத்துல இருந்துட்டு போகலாங்க. நம்ம வீடியோவோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ஷேர் பண்ணி அறிமுகப்படுத்துங்க. அப்போதான் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். அண்டில் தென் பை ஃப்ரம் கோகுல் பாபு, ஆஸ்மியம் சேனல்.